மிக்ஜாம் புயல் தாக்கத்தின் காரணமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் சில மாவட்டங்கள் கடுமையான அளவிற்கு அதன் பாதிப்புள்ள நிலையில் ஆட்சியில் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி மக்களுக்காக ஓடோடி சென்று உதவி செய்கின்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் என்ற அடிப்படையில் மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவருடைய உத்தரவினை ஏற்று மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட அத்தனை மாவட்டங்களிலும் ஒரு களப்பணியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சகோதரர்கள் தங்களுடைய சொந்த செலவில் இன்றைக்கு மக்களோடு களத்தில் என்ற அடிப்படையில் அவர்களுக்கு வேண்டிய நலத்திட்ட உதவிகள், அது மட்டும் இல்லாமல் மீட்பு நடவடிக்கைகள், நிவாரண நடவடிக்கை எல்லாம் கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சகோதரர்கள் போர்க்கால அடிப்படையிலே இன்றைக்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஒரு அடிப்படையில் இன்றைக்கு நம்முடைய திருவிக நகர் சட்டமன்ற தொகுதியில் நம்முடைய பகுதி கழக செயலாளர் முகுந்தன் மற்றும் வட்டச் செயலாளர் திரு ஜெயக்குமார் அவர்கள் ஏற்பாட்டின் பேரில் இன்றைக்கு ஏழை எளிய மக்களுக்கு, மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு மற்றும் பெட்ஷீட் எல்லாம் இன்றைக்கு வழங்கப்பட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். சார், நாளைக்கு இந்த மத்திய குழு வராங்க. கவர்மெண்ட் எப்படி ஸ்டெப் எடுக்கணும், எல்லாரையுமே எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் காட்ட முடியுமா? 2 டீம் தான் வராங்க, எப்படி பார்க்குறீங்க சார்? இல்லை, இப்போது மத்திய குழு மிக்ஜாம் புயலாக இருந்தாலும் சரி, இயற்கை இடர்பாடாக இருந்தாலும் சரி, பொதுவாக அவர்கள் குழுக்கள் அனுப்புவது என்பது ஒரு வழக்கமான வாடிக்கையாக ஒன்று. ஆனால் இதில் ஒரு அரசினுடைய திறமை இப்போது வெளிப்படணும். திறமை என்று சொல்லும்போது மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்டது அனைத்து தரப்பட்ட மக்களும், அதாவது சென்னையை சுற்றி இருக்கின்ற புறநகர் விவசாயிகள், அதே போன்று மீனவர்கள், அதே போன்று ஏழை எளிய நடுத்தர மக்கள் எல்லோருமே பாதிப்படைகின்ற வகையில் ஒரு கடுமையான அளவுக்கு ஒரு பாதிப்பை இந்த புயல் ஏற்படுத்தியிருக்கின்றது. புயல் ஆந்திராவில் கடந்தாலும் கூட அதனுடைய அந்த மழையினுடைய தாக்கம் என்பது சென்னையே வெள்ளைக்காடாக மாறிவிட்டது. அது மட்டும் புறநகர் பகுதிகளும், அதாவது திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள் கூட வெள்ளைக்காடாக மாறி சகஜ வாழ்க்கை, அதாவது வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலை அந்த முழுமையாக பாதிக்கப்பட்டது. இப்போ நாம் இருக்கிறது திருவிக நகர் பகுதி. இந்த திருவிக நகர் பகுதியில் இன்றைக்கி முழுமையாக வெள்ளம் பாய்த்திருக்குது. அதே போன்று சென்னையில் பல தொகுதியில் வெள்ளம் முழங்கால் அளவு, இடுப்பளவு, கழுத்தளவு என்கின்ற அளவுக்கு மழை நீர் தேங்கி போச்சு. அது வடியில் அறிவிப்பு கொடுத்தார்கள். எப்போனா புயல் வருதுக்கு முன்பாகவே அறிவிப்பு கொடுக்கணும். இது மாதிரி புயல் வருதுங்க, அதனால் வீட்டில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க, கரண்ட் ஆஃப் பண்ணிவிடுவோம். அதனால் கரண்ட் ஆஃப் பண்ணால் உங்களுக்கு பேட்ரி செல்ஃபோன் இருக்காது, செல்ஃபோன் சார்ஜ் இருக்காது, கம்யூனிகேஷன் இல்லை, ஃபோன்லாம் கட் ஆகி போச்சு, வாட்ஸ்அப் பண்ண முடியல, அது ஒரு விஷயம். ஆனால் அட்லீஸ்ட் சார்ஜர் போட்டு வச்சுருப்பாங்க. அவங்களுடைய இந்த என்ன சொல்கிறதுனா யூபிஎஸ் இந்த மாதிரி எல்லாத்தையும் சார்ஜ் பண்ணி வச்சு ஆக்டிவேட் பண்ணி வச்சுருப்பாங்க. மெழுகுத்தி வச்சுருப்பாங்க, பால் பவுடர் வச்சுருப்பாங்க, அதே போல் அத்தியாவசிய பொருட்கள்லாம் வாங்கி வச்சுருப்பாங்க, பிஸ்கெட் போன்றவெல்லாம் வாங்கி வச்சுருப்பாங்க. ஏன்னா 3 நாள் 4 நாள் ஒரு தாக்கம் இருக்கிற நிலையில் இது முன்னேற்பாடான முன்னெச்சரிக்கையான நடவடிக்கை அரசு எச்சரிக்கை கொடுக்கும்போது அந்த முன்னேற்பாடு நடவடிக்கை மக்கள் ப்ரிப்பேர்ட் ஆவாங்க. ஆனால் மக்களை பொறுத்தவரை தயார் பண்ணல. அதுதான் மிகப்பெரிய அளவுக்கு மக்களுடைய ஒரு கோபத்துக்கு ஆளானது. எல்லாம் வீட்லேயும் முடங்கிட்டாங்க. அது இப்படி வீட்டில் 5 நாள் 6 நாள் முடங்கும்போது வட சென்னையாக இருந்தாலும் சரி, தென் சென்னையாக இருந்தாலும் சரி, பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லா தரப்பட்ட மக்களாக இருந்தாலும் சரி, பொதுவாகவே அன்றாடம் காட்சிகள் தான். அவங்க என்னென்னா அவங்களுக்கு சேவிங்ஸ் கிடையாது. தினந்தோறும் கூலிக்கு வேலைக்கு போனால் தான் 1000 ரூபா அவங்களுக்கு கிடைக்கும். அப்படி அவங்க ஜீவனம் நடத்துகிறவங்க தான். அப்படி ஜீவனம் நடத்துகிறவங்களுக்கு அன்றைக்கி 6 நாள் தொழில் போகலன்னும் போது அந்த 6 நாளைக்கு உண்டானது ஒரு 6000 ரூபான்றது சரி. ஆனால் அவங்க வீட்டில் மிக்சி, அப்புறம் கிரைண்டர், இப்போ சாதாரண ஏழையில் நடுத்தர மக்கள்லாம் கூட எல்லாம் வாஷிங் மிஷின் வச்சுருக்காங்க. அதே போல் வாஷிங் மிஷின் ஒன்று, அதுக்கப்புறம் ரெஃப்ரிஜிரேட்டர், இந்த மாதிரி எல்லாம் சில அத்தியாவசியமாக
பயன்படக்கூடிய பொருளாக வச்சுருக்காங்க. அதெல்லாம் தண்ணியில் போயிடுச்சு. கட்டில், உடைகள். நாங்கள் போன இடங்கள்லாம் வந்து என்ன கேட்டாங்கன்னா, கிட்டத்தட்ட இந்த விடியாத ஆட்சியில் 5 நாள் நாங்கள் கட்டின துணியோடு இருக்கோங்க. எங்கள் துணிமணி எல்லாமே பாலாக போச்சு அப்படின்றாங்க. இப்போ வீட்டில் எல்லாமே எலக்ட்ரிசிட்டி தண்ணி போயிட்டு ஒயரிங்லாம் போயிடுச்சு. இப்போ ஒயரிங் பண்ணோம், அவங்க ட்ரெஸ் வாங்கணும், அவங்க வாஷிங் மிஷினை ரிப்பேர் பண்ணோம், அவங்க ரெஃப்ரிஜிரேட்டர் மிஷின் பண்ணோம், அதுக்கப்புறம் மிக்சியை ரிப்பேர் பண்ணோம். இந்த மாதிரி எல்லா விதமான அத்தியாவசிய பொருட்கள் எல்லாம் பாலாக போச்சு. அதுக்கு நீங்களே சொல்லுங்கள், 6000 ரூபா கட்டுமா கட்டாதான்? 6000 ரூபா கொடுக்குறது கட்டுமாங்க? எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நம்ம போலீஸார் சொன்னபடி அதிகமான அளவுக்கு மக்கள் எதிர்பார்ப்பு இருந்தால் கூட ஒரு 12,000 கொடுக்குறது. எங்களுடைய ஆட்சியில் 2015 5,000 கொடுத்தோம். அப்போது கம்பேர் பண்ணுறாங்க இவங்க, 5,000 தானே நீங்கள் கொடுத்தீங்க, இப்போ நாங்கள் 6,000 கொடுத்தோம். அம்மா 5,000 கொடுத்ததுனால 6,000. அன்றைக்கி 10,000 நாங்கள் கொடுத்துருந்தா இன்றைக்கி வந்து 11,000 இருப்பாங்க. அப்போ ஏடிக்கு போட்டியாக இருக்கக்கூடாது, புரியுதுங்களா? அன்றைக்கி 5,000 ரூபா கொடுத்தது இன்றைக்கி 8 வருஷம் அந்த 5,000 ரூபாவுடைய மதிப்பு என்ன? இன்றைக்கி 15,000 ரூபாய்க்கு சமம். இன்றைக்கி விலைவாசி ஏறி போச்சு. 15,000 ரூபாய்க்கு சமம். அப்படி இருக்கும்போது 12,000 ரூபாய்க்கு நீங்கள் வந்து கொடுத்தா அது சரி. ஆனால் 6,000 ரூபா கொடுத்தா அவங்க என்ன பண்ண முடியும்? அந்த 6,000 ரூபாயில் 2 வீலர் இருங்க, நான் முடிச்சிடறேன். 2 வீலரு, 4 வீலரு, இண்டஸ்ட்ரி, சிப்காட்டில் இருக்கிற 51 சிப்காட் இண்டஸ்ட்ரி, இது தூய்மை பணியெல்லாம் நாங்கள் கொண்டு வந்து வெளியிலேருந்து கொண்டு வந்து அவங்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து ஒரு ஊக்கத்தொகை கொடுத்தோம். அந்த ஊக்கத்தொகையும் இப்போ கிடையாது. அந்த மாதிரி அவங்களுக்கு ஊக்கத்தொகை கொடுக்கணும். இண்டஸ்ட்ரி வந்து சிக்காகாமல் இருக்கிறதுக்கு அதுக்கு உதவி செய்யணும். 12,000 ரூபாய் ஆக்கணும். அது மட்டும் இல்லாமல் வந்து 2 வீலர் 4 வீலர்லாம் ரிப்பேர் பண்ணி ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் கொடுக்கணும். இதுதான் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சார்ந்து எங்களுடைய பொதுச்சா வச்ச கோரிக்கை. அதனால் இதில் ஜனரஞ்சமாக இருக்கணும். இதில் நிதி நெருக்கடியை வந்து நான் எங்காச்சும் நிதி நெருக்கடி இருந்தது, நிதி சர்ப்ளஸ் பட்ஜெட்டாக இருந்தது. சர்ப்ளஸ் பட்ஜெட் இல்லையே, நிதி நெருக்கடி இருந்தது. ஆனால் நிதி நெருக்கடி இருந்த சூழ்நிலையிலும் கூட அது சுனாமியாக இருக்கட்டும், நிவர் புயலாக இருக்கட்டும், வர்தா புயலாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஒக்கி புயலாக இருக்கட்டும், கஜா புயலாக இருக்கட்டும், வேண்டியது செஞ்சோமா இல்லையா மக்களுடைய எதிர்பார்ப்புக்கு? அப்போ அந்த அளவுக்கு மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு மக்களுக்காகவே உழைக்கின்ற இயக்கம், மக்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து அவங்க பாதிப்பை அறிந்து அந்த நாடி துடிப்பில் இருந்து அவங்களுடைய எண்ணத்தை நிறைவேற்றியது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு. இப்போ பாருங்கள், திமுக தலைவர் ஸ்டாலின் முதல் நாள் சும்மா ஏதோ ஒரு 5 நிமிஷம் பேட்டி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ஒரு முதலமைச்சர் ஏதாவது வந்து ப்ரீஃப் பண்ணாரா சொல்லுங்கள்? இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இருக்குன்னு பண்ணவே இல்லை. யார் இப்போ வந்து சீஃப் செக்ரட்டரி தான் டெய்லியும் ப்ரீஃப் பண்ணுறாரு. அப்போ இதெல்லாம் வந்து என்ன தெரியுது? ஒரு ரிமோட் முதலமைச்சர்னு தெளிவுபடுத்திட்டார், ஒரு பொம்மை முதலமைச்சர்னு தெளிவுபடுத்திட்டார். அவர் வாயை திறக்க மாட்டார், வெறும் ரிமோட்டை பிடிச்சின்னு திறப்பு விழா தான் பண்ணுவார் அவர். அதுதான் அவருக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம். ஆனால் இன்றைக்கி ஆட்சி நடத்துறது யாருன்னா, திமுகவுடைய அமைச்சர்களோ முதலமைச்சர் ஆட்சி நடத்தலை. இன்றைக்கி அதிகாரிகளுடைய ஆட்சி, சீஃப் செக்ரட்டரி தலைமையிலான ஆட்சி தான் இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி அவங்க தான் டெய்லியும் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. ஒன்று சென்னை மாநகராட்சியில் பார்த்தீங்கன்னா பாவம், அது வந்து ஒரு குழந்தை, அது மேயிறது, அது எங்கே போச்சுன்னா தெரியல. அது இந்த தொகுதி தான். அது எங்கே போச்சுன்னு தெரியல. அது வீட்டு முன்னாடி கேரப் பண்ணதில் அப்செட் டோட்டலு. அமைச்சர்கள் போய் ஒவ்வொரு இடத்துக்கு போனால் விரட்டி அடிக்கிறாங்க, எம்எல்ஏ போனால் விரட்டி அடிக்கிறாங்க. இது வரையில் சென்னையினுடைய வரலாறில் இந்த மாதிரி அமைச்சர்கள், உள்ளாட்சி பொறுப்பில் இருக்கிறவங்கள இந்த மாதிரி வந்து மேயரெல்லாம் விரட்டி அடித்த வரலாறு கிடையவே கிடையாது. இதான் மயிலாப்பூரில் தீப்பந்தம் ஏந்தி போராடுறாங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இதுவரையில் சென்னையில் தீப்பந்தம் ஏந்தி போராடல. அப்படி மழை விட்டு புயல் கிராஸ் ஆகி, ஆனால் கரண்ட்டும் கொடுக்கல, தண்ணியும் வடியல. எப்படி இருக்குது பாருங்கள். இன்றைக்கும் பார்த்தா மூலகத்தில் சுடுகாடு, அது போய் பாருங்கள். அங்கே எல்லாமே பிணங்கள் கொண்டு போய் புதைக்க முடியல. எங்கே புதைப்பாங்க பிணங்களை? பின்னுங்க அப்படியே தண்ணி தேங்கி இருக்குது. சரி, பிணங்கள் புதைக்க முடியாத ஒரு நிலைமை இருந்தால் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வந்து தண்ணி ஊறி அந்த ஏற்கனவே புதைக்கப்பட்ட பிணங்களுடைய அந்த டீகம்போஸ் அழிக்கிடும். அதனுடைய வாட்டர் சீப்பேஜ் வரும்போது அந்த பகுதி மக்களுக்கு பாதிப்பு வருமா வராதா? ஹெல்த் அண்ட் வருமா வராதா? இன்றைக்கி பல பகுதியில் சேறு சகதியமாக இருக்குது, குப்பைகள் எடுக்கலை. இன்றைக்கி வந்து கழிவு நீர்லாம் மழை நீரோட கழிந்து இன்றைக்கி மழை வடிஞ்சால் கூட
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து தங்கியிருக்கு. இன்றைக்கி ஒரு பிளானிங் கிடையாது. ஒரு திருப்புகழ் கமிட்டி உங்கள் ஆட்சியில் தானே அமைச்சிங்க, அந்த கமிட்டியோடைய ரெக்கமெண்டேஷனை இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியது தானே. அது ஏன் நீங்கள் வந்து பண்ணல? 2022 தானே அந்த கமிட்டியினுடைய ரெக்கமெண்டேஷன் ஏன் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணல? நீங்கள் அப்போது கமிட்டி அமைக்கிறீங்க, அதை காற்றுல பறக்க விட்டுறீங்க. நீங்கள் கூவம், அடையாறு, ஒசத்தலையாறு, அப்புறம் அது பக்கிங்ஹாம் கனாலு இதெல்லாம் தூர்வாரி இருந்தால் கடல் மட்டத்தை விட நம்ம எவ்வளோ காதில் பூ சுற்றுறாங்க பாருங்கள். அதாவது எல்லா மழை நிறையவும் கடல் வந்து உள்வாங்கலையா, கடல் வந்து உள்வாங்கலன்னு சொல்ல ஒரு கதை விடுற அந்த விஷயம் என்ன கம்பி கட்டுறாங்கப்பா கதை. கடல் உள்வாங்கலை தண்ணீர்ன்றது சொல்கிற கதையை திமுக தவிர வேறு யாராலும் சொல்ல முடியாது. எவ்வளோ தண்ணீராலும் கடல் உள்வாங்கிடும். சமுத்திரன்றது அதான் நம்ம சொல்கிறோம், சமுத்திரத்துக்கு அளவே கிடையாது, எவ்வளோ நாளும் தண்ணி வாங்கிடும். அதுக்கு இந்த புத்திகட அரசுக்கு ஒரு சொல்கிறேன், நம்ம இருக்கிறது வந்து நிலம், கடல் மட்டம் பார்த்திங்கன்னா 7 மீட்டர் ஹைட்டில் இருக்கும். எவ்வளோ எத்தனை மீட்ரு? 7 மீட்ரு. 7 மீட்டர்னா 7 × 21 அடி கடல் மட்டத்தோடு இப்படி இருக்கிறோம் நம்ம. இந்த கடல் மட்டத்தோடு இப்படி இருக்கும்போது தண்ணி ஆக்சுவலாக நீங்கள் வடிகால் அமைச்சிங்கன்னா தண்ணி கடலில் கலக்குமா கலக்காதா? நீங்கள் வடிகாலே அமைக்கலைன்னா எப்படி போய் தண்ணி கடலில் கிடக்கும்? உடனே அப்படியே கூட்டு சதி எல்லாம் சேர்ந்து நம்ம போய் பேசலாம், அப்போ தான் எடுபட சொல்லிட்டு சிஎஸ்ஸும் அதான் சொல்கிறாரு, கமிஷனரும் அதான் சொல்கிறாரு, முதலமைச்சர் அதான் சொல்கிறாரு. ரொம்ப அறிவுஜீவியாக இருக்கின்ற நம்ம ஹெல்த் மினிஸ்டர் அவர் மக்கள்லாம் மகிழ்ச்சியாக இருக்காருல, ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லைன்னார் இல்லையா? யார்? மாசு அந்த மாசு சொல்கிறாரு, ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லைங்க, எல்லாமே மக்கள் அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்காங்க. மகிழ்ச்சியாக இருந்து தெரியும் உங்களை எப்படி கழுவி ஊற்றுனாங்க. சாக்கடை நீரை விட மோசமாக கழுவி ஊற்றுனாங்க. உண்மையிலே சொல்கிறேன், வேறு யாராக இருந்தால் இந்த மாதிரி இருந்தால் உள்ளாட்சி பொறுப்பாக ரிசைன்மெண்ட் ஓடிருக்கணும், எம்எல்ஏ ரிசைன்மெண்ட் ஓடிருக்கணும். அந்த அளவில் இதுவரையில் எந்த ஆட்சியிலும் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா மோசமான அர்ச்சனைகள் தெரியும் என்ன மாதிரி வார்த்தைகள் பேசியிருப்பாங்கன்னு. நான் அதெல்லாம் சொல்ல விரும்பலை. நான் அவ்வளோ வந்து இந்த அரசின் பிரதிநிதிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், அமைச்சர்கள், எம்எல்லாம் வாங்கி கட்டின்னு போன நிலைமை. அப்படி இருந்துட்டு அந்த பக்கிங்ஹாம் கனால், கூவம், கொசத்தலையாறு இதெல்லாம் வந்து எங்கள் ஆட்சியில் தூர் வந்தாலும் தண்ணி போயிடுச்சு. அப்போது ஒரு நிலத்துலேருந்து இந்த இது கனாலுங்க வாய்க்காலுங்க இது வந்து தூர் வரும்போது நிலத்துலேருந்து இது கீழே போயிடும். அப்போது இந்த தண்ணி இங்கே போகும். அப்போ இது தண்ணி போகும்போது ஃப்ளோ ஆகிட்டு ஆட்டோமேட்டிக்காக கடலில் போயிடும். இதுதான் அடிப்படையான விஷயம். அப்போ அந்த கொசத்தலையாறில் அதே போல் பக்கிங்ஹாம் கனால்லையும் அடையாறுலையும் இதை மாதிரி வந்து கூவத்துலேயும் தூர் வரவே இல்லையே. கிட்டத்தட்ட ஒரு உள்ளாட்சித்துறை அமைச்சர் சொல்கிறார், 5000 கோடி இல்லை, நாங்கள் 6122 கோடி ரூபாய்க்கு நாங்கள் வேலை பார்த்தோம், ஒப்பந்தம் போட்டோம். ஆனால் அதில் வந்து 3122 கோடி தான் பணியை நடந்தது. அப்போ அதில் நீங்களே கணக்கில் வந்து கெட்டிக்காராக இருப்பீங்க. 5122 கோடியில் 3122 போனால் 50% கீழே தானே வரும். எவ்வளோ வரும்? 50-55 வரும். அப்போது ஸ்டாலின் வந்து 90% சொல்கிறாரு வேலை செஞ்சிட்டுன்னு சொல்லிட்டு. 90% செஞ்சால் கான்ட்ராக்டருக்கு எவ்வளோ பில்லு நீங்கள் செட்டில் பண்ணீங்க அதை காமிங்க. நீங்கள் கான்ட்ராக்டர் துட்டு கொடுத்துருக்கணும்ல. இன்னும் காம்பவுண்ட் ட்ரெயின் வந்து 3000 கிலோமீட்டர் வந்து செய்கிறேன்னு சொல்லிவிட்டு அது தூர் வரல, அது ஒரு பக்கம். ஆனால் அதே நேரத்தில் இன்னொன்று என்னென்னா, அந்த கான்ட்ராக்டரை இப்போ செஞ்ச வேலைக்கு ஸ்டாமான் ட்ரெயின் கட்டின வேலைக்கெல்லாம் பணம் கொடுக்கல. நீங்கள் கார்பரேஷனில் போய் நீங்கள் போய் கான்ட்ராக்டர்லாம் நீங்கள் விசாரிச்சு பாருங்கள், நான் சொல்கிறது பொய் கிடையாது. இந்த கான்ட்ராக்டர் சொல்கிறது என்ன, 10% கமிஷன் நீங்கள் வந்து கொடுத்தா தான் உங்களுக்கு பில்லை ரிலீஸ் பண்ணணும்னு சொன்னோன்னா, நாங்கள் நஷ்டத்தில் பண்ண முடியாது, ஏற்கனவே நஷ்டப்பட்டுருக்கோம், நாங்கள் பண்ண முடியாது, கொடுக்க முடியாதுன்னு சொல்லிவிட்டு அவங்க வேலையெல்லாம் கடப்பில் போட்டாங்க. அப்போது ஒரு கமிஷன் கலெக்ஷன் அடிப்படையில் மக்களுடைய வாழ்க்கையை ஸ்தம்பிக்க வச்சிட்டிங்க. ஒரு பிளானிங் இல்லாமல் மக்களுடைய வாழ்க்கை ஸ்தம்பிக்க வச்சிட்டிங்க. ஒரு கோஆர்டினேஷன் கிடையாது, டிபார்ட்மெண்ட்டு கோஆர்டினேஷன் கிடையாது. என்ன ஒரு சமயோசிதமாக வந்து மழை வருதுன்னா ஜெட்லாடிங் மிஷின்லேருந்து எல்லா மிஷினும், பம்பிங் ஸ்டேஷன்லேருந்து பெரிய ராட்சத இயந்திரத்துக்கு எல்லாத்தையும் கொண்டு வரணும். சிஎஸ் வந்து மழைலாம் விட்ட பிறகு சொல்கிறாரு அவர், இப்போ தான் நெய்வேலிலேருந்து நாங்கள் ராட்சத மிஷின் எடுத்தோன்னு. ஏன் முன்னாடி எடுத்து நிறுத்தலை? வானிலை ஆராய்ச்சி மையம் சொல்லிச்சு இல்லை, இந்த மாவட்டங்களில் வந்து கடுமையான அளவுக்கு மிக அதிக கனமழை இருக்குன்னு சொல்லிச்சு. அப்படி சொல்லி கூட அதை உதாசீனப்படுத்திங்கன்னா, உங்களோட உதாசீனத்தால், உங்களுடைய மிஸ்மேனேஜ்மெண்ட்டால், உங்களுடைய நிர்வாக திறமையால் இன்றைக்கி சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் அத்தனை மாவட்ட மக்களும்
இன்றைக்கி சோத்துக்கு இன்றைக்கி கையேந்தி நிற்க வேண்டிய நிலைமையும், உடைமையெல்லாம் இழந்துட்டு நிற்கிற நிலைமையும், இன்றைக்கி பரிதவிக்கிற நிலைமையும் இப்படி ஏற்படுத்திட்டீங்களே, அவங்களுடைய சாபம் அவங்களுக்கு சும்மா விடுமா அவங்கள அந்த அளவுக்கு. அதனால் ஒட்டுமொத்தமாக ஒரு ஒரு வாக்குச்சீட்டு என்பது ஒரு ஜனநாயகத்தில் முக்கியமானது. எதிர்பார்த்துட்டு இருக்காங்க 2024. நாங்கள் 2015 ஒன்று 2015 கணக்கு காட்டுறது, 2015 பாருது, ஏன் 1917 பார், 1927 பார், 37 பார், 47 பார் சொல்ல வேண்டியது தானே. 2015 நாங்கள் எடுத்த நடவடிக்கையால் தானே நாங்கள் மீண்டும் வர முடிஞ்சது. அன்றைக்கி நாங்கள் வந்து மக்கள் பணியில் எங்களை ஈடுபடுத்திட்டு நாங்கள் வந்து மக்கள் பாராட்டும்படி செய்யலைன்னா 2016 இறுதி எஜமானர்களை அதிகாரம் படைத்தவர் யார்? மக்கள். அவங்க ஓட்டு போட்டு எங்களாம் தேர்ந்தெடுத்துருப்பாங்களா? நானும் எம்எல்ஏ ஆனேன், அமைச்சரான, அம்மா சிஎம்மு எல்லாமே ஜெயிச்சு வந்தோம். அப்போ எப்படி வந்தோம்? அப்போ அந்த இது வந்து தாக்கன்றது வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு தெரியுது. ஆனால் இன்றைக்கி 2024 உங்களால் வரவே முடியாது, ஒரு சீட்டு வர முடியாது. இதனுடைய தாக்கம் 2024 இருக்கும் கண்டிப்பாக. அந்த அளவுக்கு ஒரு சீட்டும் இனிமேல் திமுக பொறுத்தவரை ஜெயிக்கப்படுறது கிடையாது. ஏற்பட்ட வெள்ளம் வந்து செயற்கையானது, இப்போ ஏற்பட்ட வெள்ளம் இயற்கையானது சொல்லிட்டு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. அதை பற்றி அது இவர் வந்து இப்போ வந்து ஆராய்ச்சி பண்ணுறது தான் செயற்கையாக இயற்கையானு. இதுவே வந்து ஒரு மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட இயற்கையான அரசாங்கம் கிடையாது. இதுவே ஒரு செயற்கையான அரசாங்கம் தான். இது சரிதானே? செயற்கையான அரசாங்கம் இது, ஆர்டிஃபிஷியல். இது ஏதோ ஆக மொத்தத்தில் அதிகாரிகள் வந்து இது கவர்மெண்ட்டை ரன் பண்ணுறாங்களே ஒழிய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இவங்கெல்லாம் வந்து ரன் பண்ணல. அதனால் இவங்க தான் ஆர்டிஃபிஷியல். அதனால் எங்களை பொறுத்தவரை அது எவ்வளோ மழை பெஞ்சுது கணக்குப்படி பார்த்தா வானிலை ஆராய்ச்சி கணக்கு எடுத்துங்க. பொய் சொல்லி மக்களை ஏமாத்துறது. அன்றைக்கி ஒரு மாதத்தில் நவம்பர் 5ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 5ஆம் தேதி 2015 கிட்டத்தட்ட அந்த மழை பொழிவினுடைய கணக்கு எடுத்தால் இப்போ 50% தான். 50%. இந்த 50%க்கு இவங்க தாக்கு பிடிக்க முடியல. இன்னும் அந்த மாதிரி 2015 மாதிரி இருந்தாலும் அவ்வளோதான். இவங்க வந்து கப்பல் ஏறிட்டு இருப்பாங்க இவங்க அந்த அளவுக்கு. அப்போ ஏங்க இல்லை, அது தனியார் இல்லை இல்லை தனியார். நான் எங்கள் ஆட்சியில் தாங்க ஒரே நாள் அவ்வளோ வந்து சென்டிமீட்டர் மழை பெஞ்சுது. ஐஎம்டி ரிப்போர்ட்டை நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள். அப்படிங்க, நீங்கள் வேணால் திரும்ப கூட போய் கேளுங்க ஐஎம்டியை. 2015 இப்போ மழை பொழிவு கம்மி தான். அப்படி இருந்து கூட பார்த்தீங்கன்னா இவங்களால டேக்கிள் பண்ண முடியல. புயல் அங்கே போயிடுச்சு. இவங்களுடைய மழை பெஞ்சது கஷ்டப்பட்டது இவங்க ஆட்சியினுடைய துரதிர்ஷ்டம். ஏன்னா மக்கள் கஷ்டப்பட வச்சுட்டாங்க. ஆனால் புயல் மட்டும் கிராஸ் ஆகிருந்துச்சுங்க சென்னையில், இவங்களுடைய ஒட்டுமொத்த நரியினுடைய சாயம் வெளுத்து போயிருக்கோம். இவங்க யாருன்னே எக்ஸ்போஸ் ஆகிட்டாங்க. இவங்க ஒரு இன்கேப்பபிள், அதாவது ஒரு திறமை இல்லை, ஆளை தகுதியற்றவர்கள், ஒரு நிர்வாகம் பண்ண தெரியாதவங்க, அப்படின்ட்டு ஒரு டிசாஸ்டர் வந்து எதிர்கொள்ளாதவங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சு. எதுக்கு சொல்ல வரணும்? இப்போ தான் பாயிண்ட்டுக்கு வரும், கோபால் சொன்ன பாயிண்ட்டுக்கு. அப்படி இருக்கிற நிலையில் மத்திய குழு வருது இன்றைக்கி. அதனால் ஃபோக்கஸ் பண்ணுங்க, என்னென்ன ரியாலிட்டி, எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஏன்னா இதை மறைக்கிறது கூட பார்ப்பாங்க. ஏன்னா அந்த குழுக்கிட்ட கரெக்டான தகவல் கொடுக்கணும். இவங்க குழுக்கிட்ட தகவல் கரெக்டாக கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக என்ன செஞ்சுருவாங்கன்னா, பத்திரிகைகள் என்ன பண்ணுவாங்க, இது ஊடகங்கள் வந்து அப்போ வந்து அரசே வந்து ஒத்துக்குச்சு. அது ஒத்துக்காமல் இருக்கிறது என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க வேறு மாதிரி அதை உல்ட்டா பண்ணி அந்த குழுக்கிட்ட வந்து கொடுப்பாங்க. அது உண்மையை மறைச்சி குழுக்கிட்ட கொடுத்தா குழு வந்து நமக்கு அளிக்க வேண்டிய நிவாரணம் வந்து குறைக்கிற வாய்ப்பு இருக்கும். உள்ளது உள்ளபடி மக்கள் அஃபெக்ட் ஆகிருக்காங்க. அதனால் மக்களை பொறுத்தவரை ரொம்ப கடுமையான பாதிப்பு நிலை. மக்கள் மட்டும் இல்லை, உடைமைகள்லாம் நாசமாக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் சொல்லி ஒட்டுமொத்தமாக வந்து மத்திய அரசை வலியுறுத்தி வெறும் வாய் சாவடால் மட்டும் விட்டுடலாமல் அழுத்தம் கொடுத்து நிதி அதிகமாக வாங்கி மக்களுக்கு நல்லது செய்யணும். அதுதான் இன்றைக்கி தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்ப்பு. இந்த மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுடைய எதிர்பார்ப்பாக ஆகும். எடப்பாடி அவர்கள் வந்து பணம் நிவாரணத்துக்கு பணம் வந்து எக்ஸ்ட்ரா பணம் வாங்கி கொடுத்தாக்கா தாராளமாக கொடுத்து தயாரிட்டு உதயநிதிஷ்டான்னு சொல்லியிருக்காரு. நண்பர்களிடம் பேசி இது வந்து இது எப்படின்னா ஒரு கையாளாகிறது தானே. இது வந்து அவங்களுடைய ஒரு கையாளாகிறத தான் காட்டுறாங்க. 38 எம்பி வச்சுருக்குறாங்க ஒரு அரசு. இதை வச்சுக்கிட்டு இவங்க இதெல்லாம் சொல்லலாமா? சொல்லுங்கள். எங்கள் கடமை நாங்கள் செய்கிறோம், அது வேறு விஷயம். ஆனால் ஒரு இம்மெச்சூர்டு, ஒரு பொறுப்பில்லாத ஒரு இம்மெச்சூர்டு பதிலாக தான், அதாவது ஒரு இம்மெச்சூர்டு என்ன சொல்கிறது, பக்குவம் இல்லாத ஒரு பதிலாக தான், பக்குவம் இல்லாத ஒரு கருத்தாக தான் நிச்சயமாக அவருடைய கருத்தை பார்க்க முடியும். அது சொல்லவே கூடாது. அவர்
எதிர்கட்சி அவங்க கடமை செய்கிறாங்க. ஆனால் ஆளுங்கட்சி நாங்கள் லாக்கி இல்லை, நீங்கள் பேசுங்கன்ற மாதிரி இருக்குது. சார், இது வரைக்கும் 5000 கோடி ரூபாய் வந்து தமிழக அரசிடம் மத்திய அரசிடம் கேட்டிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் வந்த பணம் ஏற்கனவே ஃபினான்ஸ் கமிஷன் ரிப்போர்ட்டின் அடிப்படையில் தான் தமிழகத்துக்கு ஒதுக்கப்பட்டிருக்க ஒழிய இந்த ஃப்ளட்டையோ சைக்ளோனையோ மேனேஜ் பண்ணுறதுக்கு மத்திய அரசிலிருந்து பணம் வரலை அப்படிங்கிறது திமுகவினர் தொடர்ந்து வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டாகவும் இருக்குது. பல இடங்களையும் நம்ம பார்க்க முடியாது. அந்த 5000 கோடி ரூபாய் தொடர்பாக மத்திய அரசுக்கிட்டம் அதிமுக எந்த விதமான அழுத்தங்களை கொடுக்கலான்னு இல்லை, எங்களை பொறுத்தவரை அழுத்தம் கொடுப்போம் அதில். ஏன்னா இது வந்து மக்கள் பிரச்சனை இது. அதனால் இவங்களை பொறுத்தவரையில் வந்து அழுத்தம் வந்து கொடுத்து வாங்குறதுன்றது ஒரு விஷயமா இருந்தாலும், ஆனால் அதில் அந்த அளவுக்கு இவங்க அழுத்தம் கொடுப்பாங்களாம் தெரியாது. ஆனால் எங்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா எல்லா விதமான அழுத்தம் மத்திய அரசு கொடுப்போம் நாங்கள். அது எங்கள் கடமை. அது எதிர்கட்சியின் அடிப்படையில் ஆட்சி இல்லைன்னா கூட நாங்கள் எங்கள் கடமை தவறுதில்லை. ஆனால் ஒவ்வொரு இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா வந்து நிதி பற்றாக்குறை இருக்கும். நாங்கள் எப்படி சமாளித்தோப்பா 2015 2018 எப்படி அந்த எடப்பாடியார் காலத்தில் வந்து அன்றைக்கி சமாளித்தோம், அன்றைக்கி 2019 எப்படி சமாளித்தோம், எல்லா காலத்திலும் சமாளித்தோம் இல்லையா? அப்போ எதிர்பார்க்குற மக்களுக்கு எல்லாம் தானே செஞ்சோம். அப்போ அதனால் இவங்க சும்மா ஃபைனான்ஸ் கமிட்டியினுடைய இதை வச்சு ஒரு ஸ்டீரியோவாக அப்படி தான் கொடுப்பாங்க, நான் அப்படி தான் வாங்கணும்னு சொல்லக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணோம், மக்களுக்காக வாதாடி அதிகமாக நிதி வாங்கி மக்கள் கொடுக்குறதுன்றது ஒரு நல்ல விஷயம். ஆனால் அதை செய்யணும். அது என்ன செய்கிறான்னு பார்ப்போம். பொதுவாக பல இடங்களில் மக்களை பார்க்குறப்ப எதிர்கட்சியினுடைய ரோல் என்ன அப்படின்னு பல இடங்களையும் மக்களை கேட்குறத பார்க்குறோம். திமுகவினர் வரல அப்படின்னு பல இடத்துல குற்றச்சாட்டு வச்சாலும், குறிப்பிட்ட வட சென்னை பகுதியில் வச்சாலும், அதே அளவில் அதிமுகவினரும் பல இடங்களில் இல்லை அப்படின்ற குற்றச்சாட்டையும் மக்கள் வைக்கிறாங்க. அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அது தப்பு. அது திமுக நீங்களே சொல்லிட்டீங்க, அது கரெக்டு. அது இதை மக்கள் சொல்கிறாங்க, நான் சொல்கிறது திமுக சொல்கிறது கரெக்டு. அதிமுகவை பொறுத்தவரை உடனடியாக இப்போ கழக பொதுச்செயலாளர் எல்லா மாவட்ட செயலர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து மாவட்ட செயலர் களத்தில் இருந்தாங்க. எப்போத்துலேருந்து 3ஆம் தேதியிலேருந்து இருந்தாங்க. 4ஆம் தேதி கிராஸ் ஆகுது. ஸோ 3ஆம் தேதியிலேருந்து மழை பெய்யுது, 2ஆம் தேதி 3ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அந்த லெவலுக்கு வந்து இருந்தது. நீங்கள் எல்லாம் சோஷியல் மீடியாவில் பாருங்கள். இப்போ ஒவ்வொரு இடத்துல இப்போ வட சென்னையில் வேளச்சேரி நான் போனேன், அதே மாதிரி வட சென்னையில் பல பகுதி போனேன். இந்த மாதிரி எல்லாமே அவங்கவுங்க கடமை ஆட்டிட்டாங்க. எல்லாமே ஒரு பொதுச்செயலர் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் அந்த கருத்துன்றது ஏற்றுக்க முடியாது. இல்லை சார், போதுமான அளவு நீங்கள் களத்துக்கு முன்னாடியே வரல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு. இப்போ இந்த டிமால்ஸ் ரோடு குறிப்பிட்டு சொல்லணும்னா, இந்த டிமால்ஸ் ரோடு, புளியாந்தோப்பு அந்த பகுதியில் நம்மளாம் இப்போ கேமராமேனே வரும்போது, செய்தியாளர்களே வரும்போது, இப்போ தான் நீங்கள் தான் முதல்ல வரீங்க. இது வரைக்கும் ஒரு அரசியல்வாதி கூட வந்து பார்க்கல. அவங்க கவுன்சிலர் நிறைய பேர் வரலன்னு சொல்கிறாங்க. வேறு ஏதாவது கட்சியினர் வர அப்படின்னு கேட்டால் இல்லை, எந்த கட்சியினருமே வரல அப்படின்னு ஜென்ரலாக சொல்கிறாங்க. இல்லை, அதுதாங்க இப்போ வந்து எங்கள் கடமையை பார்த்தீங்கன்னா வட்டச்செயலர், பகுதி செயலாளர் எல்லாம் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மக்களோட இருந்து எல்லாமே பண்ணி தான் களப்பணியில் போய் எங்கெங்கே பிளாக் சுவேஜ் பிளாக் இருந்து அதெல்லாம் போய் நேரடியாக பண்ணாங்க. அதெல்லாம் நம்ம வந்து அந்த நேரத்தில் கம்யூனிகேஷன் இல்லையே, எப்படி வந்து ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப்பில் போட முடியும்? புரியுதுங்களா? எங்கள் கடமை நாங்கள் செஞ்சோம். ஆனால் ஆளுங்கட்சின்னா வந்து அவங்க முழுமையான அளவுக்கு அவங்களோட ரோல் முக்கியம். எதிர்கட்சின்றது பிரதான ரோல் அவங்களுக்கு இருக்கிறோம். எதிர்கட்சின்ற அடிப்படையில் எங்கள் கடமையிலேருந்து நாங்கள் தவறுந்து கிடையாது. எங்கள் கடமை ஏன்னா இந்த 5 மாவட்டங்களையும் சரிவர பண்ணோம். அது நீங்கள் வந்து மீடியாவில் வேணால் நீங்கள் பார்த்துங்க, நீங்கள் புரியுதுங்களா? அது நான் மறுக்கிறேன். அதில் யாருடைய ஆட்சியில் பணிகள் வந்து நல்லா நடந்திருக்குன்றத விவாதம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஹெல்த் மினிஸ்டர் சொல்கிறாரு. அதிமுக ஆட்சியில் எந்த பணிகளும் நடக்கலை, நாங்கள் தான் பண்ணியிருக்கோன்னு நேரடியாக விவாதிக்க தயாரான்றதையும் கேட்குறாரு. உங்களுடைய பதில்? இல்லை, இப்போ வந்து வயிறு காயுது, கும்பி எரியுது, அவனுக்கு சாப்பாடு போடணும், ஹெல்த் கேம்ப் நடத்துகிறோம், சேரு சகதியாக இருக்குது அதை ரிமூவ் பண்ணணும், ப்ளீச்சிங் பவுடர் போடணும், மெடிக்கல் கேம்ப் வைக்கணும், வேக்சினேஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் எலக்ட்ரிசிட்டி வந்து இன்னும் சில இடங்களில் வரலன்றாங்க, அதை கொடுக்கணும். அதை அப்புறம் வந்து அவங்களுக்கு துணிமணிலாம் இல்லாமல் இருக்காங்க. அரசு சார்பில் வந்து இது இன்றைக்கி வந்து என்ஜிஓவை விரட்டி விட்டாங்க. இப்போ அப்புறம் வேண்டுறாங்க இப்போ வாங்கன்ட்டுன்னு. அதுக்கப்புறம் தாசாரை விட்டு பிச்சை எடுக்கிற மாதிரி ஒரு ஹோட்டலில் வந்து நீ அரிசி வாங்கி கொடுன்றாங்க. இதெல்லாம் கவர்மெண்ட் செய்கிற வேலையை இதெல்லாம் சொல்லுங்கள். கவர்மெண்ட்லாம் என்ன பண்ணால் உடனடியாக டக்குன்னு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இப்போ வந்து நாங்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த மாதிரி இருந்தால் முதல்ல அவனுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் செஞ்சுருவோம். ஆனால் இவங்க அது தேவையை செய்யலை. அதனால் அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வந்து இது மக்களை பொறுத்தவரை வந்து உடனடி தேவை என்ன இருக்குது, அந்த தேவையை வந்து நிறைவேற்றுறது தான் நம்ம பார்க்கணும் இல்லையா? இப்போ டிபேட்டுக்கு விவாதம் பண்ணலாம், அதான் விவாதம் வச்சுக்கலாம். இப்போ முதல்ல இதை செய்யுங்க நீங்கள், இதை புரியுதுங்களா? மக்களை பொறுத்தவரை இறுதி எஜமானர்கள் அவங்க தான். யார்? பெஸ்ட்டு ஜட்ஜி. அவங்கள பொறுத்தவரை ஒரு தீர்மானத்தில் இருக்காங்க.
ஏடிஎம்கே ஆட்சி தான் எப்போதுமே மக்களோட இருக்குது, அவங்க தான் எப்போதுமே வருவாங்க, அந்த எண்ணம் இருக்குது. திமுக பற்றி இப்போது கிளின்னு கிழிச்சதெல்லாம் பார்த்தீங்களா ஊடகங்களில் எவ்வளோ கிழிச்சாங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதவங்களுக்கு ஓட்டு போட்டது ரகசியம். ஆனால் இதுவரை நான் பார்த்தேன், வெளியில் வந்து இந்த மாதிரி யாரும் சொன்னது கிடையாது. வெளியில் வந்து சொன்னவங்களாம் இப்படி வந்து விடியல் தரன்னு சொல்லிவிட்டு இப்படி தண்ணி வடியாத அளவுக்கு ஆக்கிட்டே பண்ணுறாங்க. இப்படி உனக்கா ஓட்டு போட்டால் இப்படி ஓட்டு போட்டதுக்கு தலையில் அடிச்சுக்கிறேன்னாங்க. இதை மாதிரி எந்த ஆட்சியிலும் சொல்ல, இது வெளிப்படையாக எல்லா ஊடகங்களையும் வந்துருக்கு. அது உலகத்துக்கே தெரியும், உள்ளங்கை நெல்லிக்கடி போல உலகத்துக்கே தெரியும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்னப்பா அவங்க சொல்லிட்டோம்பா. சுண்டைக்காய்க்கும் பரங்கிமலைக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லை? சுண்டைக்காய்ங்க பரங்கிமலைங்க. ஆனால் இந்த 4000 கோடி சம்மந்தமாக வந்து மா சுப்பிரமணியம் ஒரு விவாதத்துக்கு கூப்பிட்டாரு, சீமான் ஏற்றுக்கினாரு, நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? எங்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா எப்போ வந்தாலும் விவாதத்துக்கு தயார் இல்லையா? மேடை போட சொல்லுங்கள், அதை பற்றி விவாதிக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். வெள்ளை அறிக்கை கொடுக்குறதுக்கு வக்கு இல்லை. முதல்ல வெள்ளை அறிக்கை கொடுக்க சொல்லுங்கள் முதல்ல. அதில் வந்து எவ்வளோ முரண்பாடுங்க. வெள்ளை அறிக்கை வந்து கொடுத்துட்டாங்களா? எதிர்கட்சி தலைவர் கேட்டார், எவ்வளோ ஸ்டாம் மோட்டர் ட்ரெயின் செஞ்சுருக்கீங்க வேலை, எவ்வளோ ஃபண்ட்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்கீங்க, அப்புறம் எத்தனை கிலோமீட்டருக்கு பண்ணியிருக்கீங்க, டீசில்ட்டிங் எவ்வளோ பண்ணியிருக்கீங்க, கெனாலுக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க. இந்த ரிப்போர்ட்டை முதல்ல கொடுக்க வக்கில்லை. வெள்ளை அறிக்கை கொடுக்கறதுக்கு வக்கில்லாத இந்த துப்பில்லாத இந்த அரசு சும்மா வந்து திசை திருப்பதுக்கு வா விவாதத்துக்கு முதல்ல அதை கூட அப்புறம் விவாதத்துக்கு வரும். நீ அதை கொடுத்தா தானே நான் படிக்க முடியும், அதை கொடுத்தா தானேப்பா படிக்க முடியும். அதை அப்படியே இருட்டில் வச்சுருக்கீங்களே, ஏன் கொடுக்குறது கஷ்டம் உங்களுக்கு? அந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுங்க, ஸ்டேட்மெண்ட்டை நாளைக்கே கொடுங்க, நாளை மறுநாள் நானே விவாதத்துக்கு வரேன். பொதுமக்கள் என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, பொதுமக்கள் அந்த நாடாளுமன்ற தேர்தலும் சட்டமன்ற தேர்தலையும் டிசம்பர் மாதம் வைத்தா அந்த நேரத்தில் வந்து வாக்கு சேகரிக்க அரசியல் எங்கள் வீட்டுக்கு வருவாங்க, அப்போ வந்து எங்கள் பாதிக்கிறான்னு தெரிய வரும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. எதுங்க? அதாவது பொதுமக்கள் நாடாளுமன்ற தேர்தலையும் சட்டமன்ற தேர்தலையும் டிசம்பர் மாதம் நடத்தினா எங்கள் பகுதிக்கு வந்து வாக்கு சேகரிக்க வருவாங்க, அப்போ எங்கள் பாதிப்புனா தெரிய வரும் தேர்தல் கோரிக்கை வச்சுருக்காங்க சார். அதுக்கு ஒன்றும் டிசம்பர் வெயிட் பண்ண தேவையில்லை. இப்போ மக்களை பொறுத்தவரை ஒரு ஆட்சியால் ஒரு துன்பம் ஆயிடுச்சு வச்சுங்க மறக்க மாட்டாங்க. அவங்க வெளிப்பாடு எலெக்ஷனில் காமிப்பாங்க. அதான் சொல்கிறேன், இந்த எலெக்ஷனில் அந்த வெளிப்பாடு வந்து திமுகவுக்கு எதிராக இருக்கும் கண்டிப்பாக. அது எங்களுக்கு பெரிய அளவுக்கு ஆதரவாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து டிசம்பரில் வச்சேன்னா நீங்கள் சொல்கிறது புரிஞ்சுக்கிட்டேன், புரியுதுங்களா? இது சொல்ல புரிஞ்சுட்டேன். ஆனால் அது எலெக்ஷன் கமிஷன் டிசைட் பண்ண வேண்டிய விஷயம். அது 5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் எலெக்ஷனு. 5 வருஷம் முடிஞ்ச பிறகு தான் வந்து அடுத்த எலெக்ஷன் நடத்துவாங்க. அதனால் முதல்ல வந்து இது ஆட்சி மக்கள் பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா அவங்க தான் தீர்மானிக்க சக்தி. ஸோ அந்த அடிப்படையில் கண்டிப்பாக வந்து யார் நல்லது செஞ்சாலும் ஓட்டு போட போகிறாங்க. நாங்கள் நல்லது செய்கிறோம், எங்களுக்கு ஓட்டு போட போகிறாங்க. திமுக வந்து கெடுதல் செஞ்சுருக்கு, கண்டிப்பாக அவங்க பக்கம் திரும்பியே பார்க்க மாட்டாங்க. சார், காஷ்மீர் சிறப்பு காங்கிரஸை வந்து நீக்கினதை உறுதி செஞ்சு திருப்பி சுப்ரீம் கோர்ட் வந்து தீர்ப்பு பண்ணிட்டாங்க. கொஞ்சம் அதிமுக என்னங்க காஷ்மீரோட சிறப்பு அந்தஸ்து நீக்க பண்ணியிருக்காங்க, உறுதிப்படுத்தி சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதை பற்றி அதிமுக கருத்து என்ன? இப்போ அது வந்து ஆக்சுவலாக வந்து டீட்டெயிலாக நான் படிச்சுட்டு ஜட்ஜ்மெண்ட்டை அது பிறகு ரியாக்ட் பண்ணுறேன். உடனே டக்குன்னு கேட்குறீங்க நீங்கள். அதனால் டீட்டெயிலாக படிச்சுட்டு சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் படிச்சுட்டு நான் சொல்கிறேன். டெய்லியும் தான் மீட் பண்ணுறேன்ல, கேளு, நெக்ஸ்ட் டைம் கேளுங்க. போகலாம்ப்பா.